பேசலாமா? உங்க நேம் தானே மிஸ்டர் பட்டு பத்மநாதன், கரெக்டா? இல்லை, நீங்கள் பேசுறீங்க. நீங்களும் உங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து பண்ண H01 ஸ்கேமை பத்தி ஞாபகம் இருக்கா? இதுக்கெல்லாம் என்ன ப்ரூஃப்? உன் மொபைல் எடுத்து பாரு, அதுல இருக்கு நீ கேட்ட ப்ரூஃப். இது ஸ்ட்ராங்கான ப்ரூஃபே இல்லையே. இது ஒன்றால். ஹலோ, TF2 22 501 இந்த கோடு ஞாபகம் இருக்குதாடா? ஓட்டம் ஷார்ட்டை பஸ் தெரிஞ்சால பஸ்ஸில். ஏய், நான் சொல்ற மாதிரி கேட்டேன்னா உனக்கும் பிரச்சனை இல்லை, எனக்கும் பிரச்சனை இல்லை. இல்லை, என்ன நீ கண்டுபிடிப்பேன் அப்படின்ட்டு ஏதாவது முயற்சி பண்ணுனா அது உனக்கு தான் பக்க விளைவு அதிகமாக இருக்கும். டீல் ஓகேவா இல்லையான்னு யோசிச்சு சொல்லு. நீ யாருன்னு தேவை பேசிட்டே இருக்கா? நெக்ஸ்ட் காலில் பார்க்கலாம். பாய். ஹலோ ஹலோ ஹலோ